அடுத்து நாம் பார்க்க போகிறது வெல்டிங் டெக்னாலஜி யூனிட் 2. யூனிட் 2 வந்து எதில் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் யூனிட் 2. ஸோ வெல்டிங் டெக்னாலஜின்னு பேர். இந்த வெல்டிங் டெக்னாலஜினா என்ன? முதல்ல வெல்டிங்னா என்ன? வெல்டிங்குங்கிறது ஒரு மெட்டல் ஜாயினிங் ப்ராசஸ்ப்பா. அது எதுக்காக யூஸ் ஆகுன்னா, ரெண்டு சேம் மெட்டலாக இருக்கலாம், இல்லை டிஸ்சிமிலர் மெட்டலாக இருக்கலாம், ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக். ஸோ அந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணுன்னா ஒன்று நான் என்ன செய்யணும், ஹீட் ஜென்ரேட் பண்ணணும். அந்த ஹீட் ஜென்ரேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது மேலே நான் ப்ரெஷர் வச்சோ இல்லை வைக்காமலோ, வித் ஆர் வித்தவுட் ப்ரெஷர். அதுக்கப்புறம் ரெண்டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் இல்லை ரெண்டு சேம் மெட்டீரியல் இருக்குது, அது ரெண்டுத்தையும் வெல்டு பண்ணணும்னா ஒரு ஃபில்லர் மெட்டல் ஆட் பண்ணணும், இல்லை ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இட் இஸ் அ metal joining process in which two metals are joined. ஓகேங்களா? அந்த ரெண்டு மெட்டலும் சேமாக இருக்கலாம், இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், அதாவது சிமிலர் ஆர் டிஸ்சிமிலராக இருக்கலாம். பை அப்ளைங் ஹீட் வந்து கொடுத்தா மட்டும்தான் அது ரெண்டும் ஃபியூஸ் ஆகும். வித் ஆர் வித்தவுட் ப்ரெஷர் அண்டு வித் ஆர் வித்தவுட் ஃபில்லர் மெட்டல். இதுதான் வந்து வெல்டிங் டெக்னாலஜி அப்படின்னு பேர். ஸோ இந்த வெல்டிங் டெக்னாலஜியில் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆர்க் வெல்டிங் பற்றி. ஆர்க் வெல்டிங் என்ன? ஸோ பேரே சொல்லுது ஆர்க்னா ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மெட்டலுக்கு நடுவில் ஒரு ஆர்க்கை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு பேர் ஆர்க் வெல்டிங்னு பேர். ஸோ ஆர்க் வெல்டிங் இஸ் அ ஜாயினிங் ப்ராசஸ் விச் யூசஸ் த ஹீட் ப்ரொடியூஸ்டு பை எலக்ட்ரிக் ஆர்க் பிட்வீன் அன் எலக்ட்ரோட் டிப் அண்ட் தி ஒர்க் பீஸ் டு பி வெல்டட். எந்த பீஸ் வெல்ட் அடிக்கணுமோ அந்த பீஸுக்கும் இது மேலே ஒரு மெட்டல் ஒன்று வச்சுருப்பாங்க, அது பேர் எலக்ட்ரோடு. அந்த எலக்ட்ரோடுக்கும் அந்த ஒர்க் பீஸுக்கும் நடுவில் ஏற்படுற ஹீட்டால் ஆர்க் வந்து ஹீட் ஜென்ரேட் பண்ணும், அந்த ஹீட்டால் ரெண்டு வெல்ட் ஆகிடும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு பேர் ஆர்க் வெல்டிங்னு பேர். ஸோ ஆர்க் வெல்டிங் எக்யூப்மெண்ட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, ஏசி வெல்டிங் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆர் டிசி வெல்டிங் ட்ரான்ஸ்ஃபார்மர். வெல்டிங்கில் வந்து ரெண்டு கரண்ட் யூஸ் பண்ணலாம், ஏசி கரண்ட் இல்லை டிசி கரண்ட் யூஸ் பண்ணலாம், டிபெண்டிங் அப்பான் அ ரெக்குவயர்மெண்ட். அதுக்கடுத்து எலக்ட்ரோட், அப்புறம் கேபிள்ஸ் அண்ட் கேபிள் கனெக்டார்ஸ், அப்புறம் எலக்ட்ரோட் ஹோல்டர், அப்புறம் எர்த்திங் கிளாம்ப்பு, சிப்பிங் ஹேமர், ஒயர் ப்ரஷ், சேஃப்டி காகல்ஸ், ஹேண்ட் க்ளவுஸு, ஆப்ரான், அப்புறம் வெல்டிங் ஷீல்டு. ஸோ தீஸ் ஆர் ஆல் தி வெல்டிங் எக்யூப்மெண்ட்ஸ், பேசிக் வெல்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபார் அ ஆர்க் வெல்டிங் மெஷின். நார்மலாக எனி வெல்டிங் மிஷின்ஸ்க்கு. ஸோ முதல்ல வந்து வி வில் கோ ஃபார் ஏசி வெல்டிங் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆர் டிசி வெல்டிங் ட்ரான்ஸ்ஃபார்மர். ஏசி வெல்டிங் ட்ரான்ஸ்ஃபார்மர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஏசி ட்ரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மாடல் ஆஃப் அன் ஏசி அண்ட் டிசி ஆர்க் வெல்டிங். ரெண்டுத்துக்குமே இப்போ எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஏசிக்கு தனியாகவோ இல்லை டிசிக்கு தனியாகவோ இப்போ செட்டிங்ஸே கிடையாது. வாங்கும் பொழுதே உங்களுக்கு என்ன தேவை, ஏசி தேவையா டிசி தேவையா? டிசியில் நார்மலாக வந்து ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட்டி இருக்க போகிறதில்ல. பட் ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ்டு ஃப்ரீக்வன்சி, பல்ஸ்டு கரண்ட்டு, இந்த மாதிரி நிறைய இது வரும்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லாமல் வெல்ட் அடிக்கும்போது ஸ்டார்டிங் அப் கர்வு, அப்புறம் பீக் கரண்ட்டு, அப்புறம் திருப்பி டவுன் கரண்ட்டு, இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ்லாம் வந்துடுச்சு இன் ஆர்டர் டு obtain a ப்ராப்பர் வெல்டுக்காக. ஸோ ஏசி ட்ரான்ஸ்ஃபார்மரில் வந்து நார்மலாக ஸ்டெப் டவுன் ட்ரான்ஸ்ஃபார்மர், அதாவது எனக்கு வந்து கரண்ட்டு வோல்டேஜ் வந்து 400லேருந்து 440 வோல்ட் நார்மலாக இருக்கிறத நான் என்ன செஞ்சிடுறேன், ஐ எம் பிரிங்கிங் இட் டவுன் டு 80 to 100 வோல்ட். வோல்டேஜ் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கரண்ட் வில் இன்க்ரீஸ். சரிங்களா? ஸோ கரண்ட்டு விஐன்னு ஒரு இது வரும் ஈக்குவேஷன், வோல்டேஜ் அண்ட் கரண்ட். when voltage increases current decreases, when voltage decreases current increases. ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன செஞ்சுக்குவேன், ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு ஹீட்டு, அந்த வெல்டிங்கில் ஹீட் எந்த அளவுக்கு ஜென்ரேட் ஆகணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஐ வில் ஃபிக்ஸ் தி வோல்டேஜ். அதே போல் டிசி ட்ரான்ஸ்ஃபார்மர், இதில் வந்து டிசி வோல்டேஜ் அண்ட் சூட்டபிள் கரண்ட் ஃபார் மெட்டல் ஆர்க் வெல்டிங்க்கு யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. சில மெட்டீரியல் வந்து we will go for AC and சில மெட்டீரியல் வந்து we will go for DC. it all depends upon our requirement. அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரோட். இதுதான் நான் முதல்ல சொன்னது எலக்ட்ரோடுங்கிறது ஒரு மெட்டல். இந்த மெட்டலில் வந்து தேர் ஆர் மெனி டைப் ஆஃப் காம்பினேஷன்ஸ் இருக்குது பாருங்கள். E8010 இந்த மாதிரி நிறைய இருக்குது பாருங்கள். ஸோ இந்த
இருக்கு இல்லைங்களா, அதோ E8010 இருக்கு இல்லைங்களா, இந்த மெட்டல் இதுக்கு மேலே வந்து கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கலருக்கு பேர் ஃப்ளக்ஸ்ன்னு பேர். இந்த எலக்ட்ரோடு வந்து இட்ஸ் அ காம்பினேஷன் ஆஃப் இந்த உள்ளே இருக்கிறது பேர் ஃபில்லர் மெட்டல் அண்ட் மேலே இருக்கிறது பேர் ஃப்ளக்ஸ். இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் தான் வந்து எலக்ட்ரோட். ஸோ it acts as one of the two conductors in to permit continuous flow of current. அதாவது வெல்டு மெட்டலில் எதை வெல்டு அடிக்க போகிறோமோ அதில் ஒரு லீடையும் இன்னொரு லீடு வந்து எலக்ட்ரோட்லையும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், பாசிட்டிவ் கீழே இருக்குது, மேலே நெகட்டிவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அது ரெண்டும் ஒன்று கிட்ட நெருங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஜென்ரேட் ஆகும், அந்த இடத்துல வந்து ஆர்க் ஜென்ரேட் ஆகி அந்த ஆர்க் வில் கிரியேட் ஹீட் டு மெல்ட் தி ஒர்க் பீஸ். ஸோ இதிலே வந்து ரெண்டு விதமான எலக்ட்ரோட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கன்சியூமபிள் எலக்ட்ரோட் அண்ட் இன்னொன்று வந்து நான் கன்சியூமபிள் எலக்ட்ரோட்னு பேர். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து கேபிள்ஸ் அண்ட் கேபிள் கனெக்டார்ஸ். கேபிள்ஸ் அண்ட் கேபிள் கனெக்டார்ஸ் என்ன சொல்லுது? ஸோ இது வந்து கேபிள், இந்த இடம் இருக்குது பாருங்கள், இது கனெக்டார். சரியா? கேபிள் வந்து எதுக்காக யூஸ் ஆகுது? இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து என்னுடைய ஒர்க் பீஸ், வெல்டிங் பீஸ் எங்கே இருக்கோ அது வரைக்கும் கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த கேபிளும், அதை ஹோல்டு பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்காக கேபிள் கனெக்டாரும் யூஸ் ஆகும். ஸோ கேபிள்ஸ் ஆர் யூஸ் டு கண்டக்ட் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஃப்ரம் தி வெல்டிங் மிஷின் டு த எண்ட் ஆஃப் தி எலக்ட்ரோட் அண்ட் ஒர்க் பீஸ். அதே போல் கனெக்டார் வந்து எதுக்காக? ஃபார் கனெக்டிங் தி எண்ட் ஆஃப் தி கேபிள்ஸ் டு த டெர்மினல் பாயிண்ட் ஆஃப் தி வெல்டிங் மிஷின். சரிங்களா? அதுக்கு அடுத்தது எலக்ட்ரோட் ஹோல்டர். இது வந்து எலக்ட்ரோட் ஹோல்டர் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பேக் லைட்டில் நமக்கு வந்து ஹீட்டு பாஸ் ஆகாத அளவுக்கு இதை வச்சுருப்பாங்க. இது ஒரு சின்ன கிளாம்ப். இந்த கிளாம்பில் என்ன செஞ்சுருவாங்க, இங்கே மெட்டல் இருக்கும், இதுக்குள்ளே வந்து கரண்ட் ஒயர், இந்த கேபிள் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து என்னுடைய எலக்ட்ரோடை கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கரண்ட் வில் பி பாசிங் த்ரூ திஸ் எலக்ட்ரோட் ஹோல்டர் டு த எலக்ட்ரோட். சரிங்களா? ஸோ த எலக்ட்ரோட் ஹோல்ட்ஸ் த எலக்ட்ரோட் ஃபர்ம்லி. த எலக்ட்ரோட் ஹோல்டர் கனெக்ட்ஸ் த வெல்டிங் கேபிள் அண்ட் கண்டக்ட்ஸ் தி வெல்டிங் கரண்ட் டு த எலக்ட்ரோட். இங்கே வந்து இன்சுலேட்டட் ஹேண்டில் இருக்கும். எதுக்காக? நம்ம சேஃப்டிக்காக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்தது சிப்பிங் ஹேமர். சிப்பிங் ஹேமர் பேரே உங்களுக்கு சொல்லுது. எதுக்காக? திஸ் இஸ் டு அந்த மேலே அந்த ஃப்ளக்ஸ்ன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளக்ஸ் வந்து என்ன ஆகிடும், அந்த வெல்டுக்கு மேலே வந்து ஒரு ஸ்லாக் ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆகிடும். அந்த ஸ்லாகை தட்டி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது சிப்பிங் ஹேமர்னு பேர். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வெல்டிங் ஸ்பேட்டர்னு பேர். வெல்டிங் ஸ்பேட்டர் என்ன அப்படின்னா, அந்த தெரிக்குது இல்லையா, அதனால் ஏற்படுகிற சின்ன சின்ன வீக்கான சில குமிழ் மாதிரி சின்ன சின்னதாக அங்கங்கே செட்டில் ஆகிருக்கும், அதெல்லாம் தட்டி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது சிப்பிங் ஹேமர்னு பேர். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஸ்லாக் ரிமூவலுக்கு சில நேரத்தில் வி கேன் யூஸ் ஒயர் ப்ரஷ் ஆல்சோ. இந்த ஒயர் ப்ரஷ் எதால் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா, இட் இஸ் மேட் அப் ஆஃப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிரிசில்ஸ். இந்த பிரிசில்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து இட் இஸ் மேட் அப் ஆஃப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது நார்மலாக எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, இட் இஸ் யூஸ்டு ஃபார் கிளீனிங் அண்ட் ரிமூவிங் பெயிண்ட். இட் இஸ் யூஸ்டு ஃபார் கிளீனிங் அண்ட் ரிமூவிங் பெயிண்ட், வேறு எதுக்கும் கிடையாதுப்பா. நெக்ஸ்ட்டு ஹெல்மெட். ஹெல்மெட் எதுக்காகனா சேஃப்டி. இந்த ஹெல்மெட்லேருந்து நீங்கள் ஆர்க் அடிக்கும் பொழுது திடீர்னு ஏதாவது ஸ்பேட்டர் ஆகுது, அது வந்து நம்ம ஹெட்லேயோ முகத்துலேயோ படக்கூடாதுங்கிறதுக்காக இது மாட்டுறது ஹெல்மெட். இட் ப்ரொடெக்ட்ஸ் தி ஐஸ், ஃபேஸ் அண்ட் நெக் ஃப்ரம் ஃப்ளாஷ். அதுக்காகத்தான் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி வில் ப்ரொடெக்ட் அவர் ஐஸ் ஃப்ரம் அல்ட்ரா வயலட் ரேஸ், ஸ்பார்க்ஸு, இன்ஃப்ராரெட் லைட்டு, அந்த ஹீட்லேருந்து. இந்த ஹீட் எல்லாம் என்ன சார் அவ்வளோ டெம்பரேச்சராக இருக்கும்? எஸ், இட் வில் பி அரௌண்ட் 1000 டிகிரி சென்டிகிரேட் அந்த ரேஞ்சுக்கு ரீச் ஆகும். ஸோ தட் அது நம்ம கண்ணினுடைய ரெட்டினாவை டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ அந்த கண்ணில் அந்த பார்வையை டிஸ்டர்ப் பண்ணி விட்ரும். அந்த நர்வ்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த நர்வ்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்ரும். இதே ஹெல்மெட் இல்லாமல் எனக்கு கண்ணை மட்டும் ப்ரொடெக்ட் பண்ணால் போதும் அப்படின்னா ஐ கோ ஃபார் காகுல்ஸ். சரிங்களா? ஸோ இட் ப்ரொடெக்ட்ஸ் த ஐஸ் ஒன்லி ஃப்ரம் த ஹீட் அண்ட் ஆப்டிக்கல் ரேடியேஷன் ப்ரொடியூஸ்ட் பை வெல்டிங். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஹேண்ட் க்ளவுஸ். ஹேண்ட் க்ளவுஸ் எதுக்காக? நம்ம கையில் எலக்ட்ரிக்கல் ஷாக்ஸு, ஃப்ளேம்ஸு, அதுக்கப்புறம் ஷார்ப்பான பார்ட்ஸ் எதுவும் கையில் குத்திடக்கூடாதுங்கிறதுக்காக வி கோ ஃபார் ஹேண்ட் க்ளவுஸ். ஹேப்ரான் எதுக்காக? ஃபுல் பாடியை மறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது ஹேப்ரான். ஸோ வித் திஸ் நம்ம ஆர்க் வெல்டிங்கில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவை இருக்குது அப்படிங்கிறது முக்கியமானது எதுவோ அது எல்லாம் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். தேங்க்யூ.